Dear friends, welcome to AS American English Center. Renan Martin book, we have come here to the video number 175. And it's on the page number 184. What we have seen is earlier, it is adverbial phrase. Then we have come to adjective phrase. Then we have come here to noun phrase. What is phrase? A group of words gives a meaning but not a complete sense. As the function of adverb, it comes in phrases, adverbial phrases. As an adjective, it comes as an adjective phrase, qualifying noun. Here we have come here to the noun phrases. Examine the following sentence. The boy. The boy is the subject. It is a noun. Wants is the verb. The boy wants what? You ask a question, what? And the answer is something. So, the something is the object. The boy wants to go home. See the second sentence. The boy is the subject or a noun. Verb is wants. Wants what? To go home. So, when you ask a question, what? To the verb. What to the verb? You get an answer. You ask a question, what to wants? You get an answer, something. What to the verb? Wants. The boy wants what? To go home. When you ask a question, what? To the verb. And you get an answer, is called an object. See, the word, something, this something, in the first sentence, the boy wants something, is a noun. The something is a noun. Something stands for, maybe, a toy, a car, a bicycle. So the something is a noun and it is the object of the verb wants. It is the object of the verb wants. In sentence 1, similarly, the group of words to go home is the object of the verb wants. You ask a question to the in the second sentence, wants. The boy wants what? And you get in a group of words to go home. This is a single word, something. It is an object or it's a noun. Something stands for some noun, single word. To go home. It comes in a group of words. So, is the object of the verb wants in sentence 2. Hence, the group of words does the work of a noun. This group of words to go home does the work of a noun. So, the group of words to go home is a noun phrase. Something is a noun. It's a single word. The boy wants a toy. Single word, toy. Boy wants what? Toy. Toy, it is a noun. Boy wants what? Toy. Toy is an object. Comes in a single word. The boy wants what? To go home. To go home is the object. It comes in group of words. So it is called noun phrase. The something is called noun. To go home is called noun phrase. So something is a noun. Some to go home. To go home is a noun phrase. Noun phrase. A noun phrase is a group of words does the work of a noun. So this noun phrase to go home is a group of words does the work of a noun, which does the work of a noun, right? Okay. Further examples of noun. Early to bed is a good maxim. Maxim what? It is a good saying. Early to bed is a good maxim. So, which is the subject? Early to bed is what? A good maxim. It is a noun phrase. He hopes to win the first prize. See, he is the subject. Hopes is the verb. Hopes what? You ask a question. To win the first prize. This becomes the object. This object is a noun. And this noun goes in for 1, 2, 3, 4, 5 words. So, it is a noun phrase. It is a noun phrase. He enjoys playing cricket. We enjoy playing cricket. We is the subject. Enjoy is the verb. Enjoy what? Playing cricket. So, playing cricket is the object. This playing cricket is a noun.
and it comes in a group of words, so it is called noun phrase. He, subject, loves is a verb. Loves what? To issue harsh orders. To issue harsh orders becomes object, and it is in group of words, it is a noun, and it is a noun phrase. Did you enjoy reading this book? So, you is the subject. Enjoy, did enjoy is the verb. Did you enjoy what? Reading this book. Reading this book becomes object. And this object is a noun. And it comes in phrases, so it is called noun phrase. I, subject, tried is the verb. Tried what? To get the sum right. To get the sum right becomes the object. It is a noun and it is in the phrase. The noun phrase. To win a prize is my ambition. So, ambition, my ambition is the subject, or it's an ambition is a noun. Is this a verb? My ambition is what? To win a prize. So, to win a prize becomes an object. It is a noun and it is the phrase, noun phrase. Standing about in a cold, wet wind did me no good. Standing about in a cold, wet wind did me no good. Okay. Did me no good. What? Standing about in a cold, wet wind is the object. So, it is a noun phrase. Did me no good. What? Standing about in a cold, wet wind. So, this becomes phrase. Exercise 20. Pick out the noun phrases in the following sentence. His father wished to speak to the headmaster. His father is the subject, or it is the noun. Wished is the verb. Wished what? To speak to the headmaster. To speak to the headmaster, it is the object. And it is a noun phrase. You ask a question, what his father wished, or to whom his father wished to speak to the headmaster, becomes an object and it is a noun and it is a noun phrase. The wicked loves getting people into trouble. Wicked is the subject, loves is the verb. Loves what? Getting people into trouble becomes the object. It is a noun and it is the phrase. The poor debtor is the subject. Intended means what? Wished, verb. The poor debtor intended what? To pay back every penny of the money. It is the object, it is the noun, and it is the phrase. He dislikes having to punish his servants. So, he is the subject. Dislikes is the verb. Dislikes what? Having to punish his servants. Having to punish his servants becomes the object and it is a noun and is in group of words, so it is called noun phrase. Horses prefer living in the dark stables. So, horses, they love to stay in the dark stables. Stables is the place where the horse are kept and maintained, reared and groomed. So, horses, subject, prefer is the verb. Prefer what? Living in the dark stables becomes the object and it is a noun and it is a noun phrase. I should hate to do such a thing. I is the subject. Should hate is the verb. I should hate what? To do such a thing becomes the object and it is a noun and it is a phrase. Have you ever tried climbing a coconut palm? You is the subject. Have you ever tried is the verb. Have you ever tried what? Climbing a coconut palm becomes the object and it is a noun and it is a noun phrase. You ask a question, what? Have you tried what? Climbing a coconut palm. It is the object. Thinking good thoughts precedes good action. Thinking good thoughts precede good action. If you want to do a good action, before that you think all good things. So, precedes is the verb. Good actions is the subject.
What? Thinking good thoughts. So thinking good thoughts becomes the object, and it is a noun, and it is in the phrase. He refuses to answer the question, which is the subject here. He is the subject. Refuses is the verb. Refuses what? To answer the question becomes the object, and it is the noun, and it is a noun phrase. To write such rubbish is disgraceful. So, is disgraceful. Is the verb. Is the verb. Is what? To write such rubbish. It becomes the object, and it is a noun, and it is a noun phrase. Promise to come again. Promise what? Promise is the verb. Promise what? To come again. To come again become object, and it is a noun, and it is a noun phrase. Why do you like visiting such a man? Why do you like visiting such a man? You is the subject. Do like is the verb. Why do you like what? Visiting such a man. You ask a question to the verb. Like what? Visiting such a man becomes the object. It is a noun, and it is in the noun phrase. Traveling in a hot, dusty train gives me no pleasure. Traveling in a hot, dusty train is very hot, and the train full of dust, and it doesn't give me any pleasure. So, gives what? Gives me no pleasure. Gives me no pleasure what? What does it give? No pleasure to him. Traveling in a hot, dusty train is the object, and it is a noun, and it is a phrase. So, whenever you ask a question to the verb, what, the answer you get is, in a single word, if you get an answer, something, it is the object, and it is a noun, if it is a single word. And if you get ask a question once, so for example, the verb once, what, and you get in a group of words, it is called phrase, and that is the object. Phrase or noun phrase you call. Hope you are able to get it. நண்பர்களே, ஏஸ் அமெரிக்கா ஆங்கில வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். ரெனன் மார்ட்டின் வீடியோ நம்பர் 175. நவுன் ஃப்ரேசஸ். ஃப்ரேசஸ் என்றால் என்ன? சொற்றொடர்கள். சொற்றொடர்கள் என்றால் என்ன? 3, 4, 5, 6 வார்த்தைகள் அல்லது 2க்கு மேற்பட்ட வார்த்தைகள் கூட்டாக வந்து ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறது, ஆனால் முழுமையான அர்த்தம் கொடுப்பதில்லை. வினையுறுச்சொல் வினையுறுச்சொல் சொற்றொடர்களை பார்த்தோம். பெயருரிச்சொல் பெயருரிச்சொல் சொற்றொடர்களை பார்த்தோம். இப்பொழுது பெயர்ச்சொல் பெயர்ச்சொல் சொற்றொடர்களை பார்க்கிறோம். உதாரணத்திற்கு வினையுறுச்சொல் என்றால் என்ன? ஹீ கோ ஸ்லோலிங்கிறோம். எப்படி போகிறான்? மெதுவாக போகிறான். அது ஈ கோ ஸ்லோலிங்கிறது வினையுறுச்சொல். ஸ்லோலிங்கிறது வினையுறுச்சொல். ஹீ க்ளோ கோஸ் இன் ஏ ஸ்லோ மேனர். அவன் எப்படி போகிறான்? மெதுவான முறையிலே போகிறான். அந்த மெதுவான முறையிலே போகிறான் என்பது சொற்றொடர், வினையுறுச்சொல் சொற்றொடர். பெயருரிச்சொல் சொற்றொடர் என்றால் என்ன? இஸ் எ குட் பாய்ங்கிறோம். என்ன மாதிரி பையன்? இஸ் எ குட் பாய். இதே இது எப்பேற்பட்ட பையன்? நல்ல பையன். ஈஸ் எ பாய் ஆஃப் குட் கேரக்டருங்கிறோம். அவன் நல்ல பையன், குணாதிசயங்கள் நல்ல பையன். ரெண்டு அர்த்தம் ஒன்று தான், ஆனால் அது சொற்றொடராக வருகிறது. அது பெயருரிச்சொல் சொற்றொடர். அதே போன்று இங்கே பெயர்ச்சொல் சொற்றொடர். உதாரணத்துக்கு த பாய் பையன், அதுதான் எழுவாய் சப்ஜெக்ட். வான்ஸ் என்பது வினைச்சொல். வான்ஸ்னால் அவன் விருப்பப்படுகிறான். அந்த பையன் விருப்பப்படுகிறான். என்ன விருப்பப்படுகிறான்? சம்திங். சம்திங்னா ஏதோ ஒன்று விருப்பப்படுறான். அப்போ ஏதோ ஒன்று, இந்த சம்திங் என்பது ஆப்ஜெக்ட், செய்யப்படு பொருள். செய்யப்படு பொருள் என்றால் என்ன? அந்த பையனுக்கு தேவை ஏதோ ஒன்று. அந்த ஏதோ ஒன்று பொம்மையாக இருக்கலாம், காராக இருக்கலாம். அது ஒரே வார்த்தையில் வர்றங்காட்டி அது ஆப்ஜெக்ட். இந்த ஆப்ஜெக்ட் அந்த டாய் அல்லது பொம்மை அல்லது ஏதாவது ஒன்று, பென்சில் பேனா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நவுன். ஆக இது நவுனாக வருகிறது. இந்த ஆப்ஜெக்ட் வந்து நவுனாக வருகிறது. அதை நவுன்னு சொல்லுவீங்க. த பாய் வான்ஸ், மறுபடியும் அதே வாசகம் பாருங்கள். பையனுக்கு தேவை என்ன? வேவை. வீட்டுக்கு போகணும். பையனுக்கு தேவை என்ன? என்ன தேவை? வீட்டுக்கு போகணும். அந்த வீட்டுக்கு போகணுங்கிறது ஆப்ஜெக்ட். இந்த ஆப்ஜெக்ட் 3 வார்த்தைகளாக வருகிறது. ஆக அது சொற்றொடர். அது என்ன மாதிரி சொற்றொடர்? பெயர்ச்சொல் சொற்றொடர் என்று சொல்கிறார். ஏன்னா அது பெயர்ச்சொல்.
Okay, the word something is a noun and it is the object of the verb once. The something, edo ondru, idu vandu object seyapadu porul once ku, once endra venichol in sentence one. Similarly, adhe pondru the group of words to go home, veetukku chella vendum. In sentence 2, is the object of the verb once. Iduvum in the object seyapadu porul once ta kekkra enna enna nu adu to go home nu varugirathu. Idha sentence 2. Hence agayal this group of words does the work of noun. In the to go home endu peyarchol seyyakoodiya kaariyathai seigira kaaranathinale the group of words to go home is a noun phrase. To go home endu peyarchol chottodar endru alaikkirom. A noun phrase is a group of words does the work of a noun. In the noun phrase endru solugira poludhu peyarchol chottodar endu idu enna endru paathinga oru peyarcholinudaiya velaiyai seigirathu. Noun udaiya velaiyai seigirathu adha noun phrase. Further examples of noun in the noun phrases the peyarchol chottodar nudaiya melum sila udaranangalai paarkireergal. Early to bed நேரத்திலேயே தூங்க போவது இஸ் ஏ குட் மேக்ஸிம் அது ஒரு நல்ல ஒரு பழமொழியாக இருக்கிறது. நல்ல ஒரு பழமொழியாக இருக்கிறது மேக்ஸிம். ஏர்லி டு பெட் தூங்குவது நேரத்திலேயே போவது என்ன இஸ்ங்கிறது இருக்கிறது என்னவாக இருக்கிறது இஸ் ஏ குட் மேக்ஸிம் அது ஒரு நல்ல பழமொழியாக இருக்கிறது. இது ஆப்ஜெக்டாக வருகிறது, இது நவுனாக வருகிறது, இது மூன்று நாலு வார்த்தைகளாக வருகிறது. ஆக அது பெயர்ச்சொல் சொல்றார். To win the first prize அவன் நம்புகிறான் முதல் பரிசை வெல்வான் என்று. He என்பது subject, hopes என்று நம்புவது. He hopes, hopes to கேட்கணும் என்ன என் நம்புகிறான். To win the first prize முதல் பரிசை ஜெயிக்க வேண்டும். இந்த to win the first prize என்பது செய்யப்படும் பொருள் ஆப்ஜெக்டாக வருகிறது. இந்த ஆப்ஜெக்ட் நவுன். இந்த நவுனில் வந்து பல மூன்று நான்கு வார்த்தைகள் இருக்கிறது அதனால் நவுன் ஃப்ரேஸ் சொற்றொடர் என்று சொல்கிறோம். He enjoy playing. We enjoy playing cricket. நாங்கள் அனுபவிக்கிறோம். Playing cricket என்றால் என்ன? Cricket விளையாடுவதை நாங்கள் நம்புகிறோம். Playing cricket. ஆக we என்பது என்ன? எழுவாய் subject. Enjoy என்றால் அனுபவிக்கிறோம். என்ன அனுபவிக்கிறோம்? Playing cricket. Cricket விளையாடுவதை. ஆக enjoy to கேட்கணும் என்ன? Playing cricket, cricket விளையாடுவதை. இது ஆப்ஜெக்டாக வருகிறது, இது நவுனாக வருகிறது, இது சொற்றொடராக வருகிற காரணத்தினாலே நவுன் ஃப்ரேஸ் என்று சொல்கிறாய். ஹீ லவ்ஸ் டு இஷ்யூ ஹார்ஷ் ஆர்டர்ஸ் அவன் ரொம்ப விரும்புகிறான், நேசிக்கிறான். டு கிவ் ஹார்ஷ் ஆர்டர்ஸ் என்றால் என்ன? கடுமையான சட்டத்திட்டங்களை வாயிலிருந்து சொல்வதற்கே. ஹீ என்பது எழுவாய் லவ்ஸ் விரும்புகிறான். என்ன விரும்புகிறான்? டு இஷ்யூ ஹார்ஷ் ஆர்டர்ஸ் கடுமையான சட்ட ஆர்டர்களை கட்டளைகளை இடுவதற்கு விரும்புகிறான். இது ஒட்டுமொத்தமாகவே ஆப்ஜெக்டாக வருகிறது, இது சொற்றொடராக வருகிற காரணத்தினாலே அது நவுன் ஃப்ரேஸ் என்று சொல்கிறோம். டிட் யூ என்ஜாய் ரீடிங் திஸ் புக் இந்த புஸ்தகத்தை படிப்பதில் நீ அனுபவிக்கிறாயா? யூ என்பது எழுவாய், என்ஜாய் என்பது அனுபவிக்கிறாய். என்ன அனுபவிக்கிறாய்? ரீடிங் திஸ் புக் இந்த புஸ்தகத்தை படிப்பது. இந்த புஸ்தகத்தை படிப்பது என்பது ஆப்ஜெக்டாக வருகிறது, சொற்றொடராக வருகிறது. ஸோ நவுன் ஃப்ரேஸ். ஐ ட்ரை டு கெட் த சம் ரைட் நான் முயற்சி செய்தேன் இந்த கணக்கை சரிப்படுத்துவதற்கு. ஐ என்பது எழுவாய், ட்ரைட் என்பது வினைச்சொல். என்ன முயற்சி பண்ணினேன்? டு கெட் த சம் ரைட் இந்த கணக்கை சரியாக சரிப்படுத்த வேண்டும் என்று. இது ஆப்ஜெக்டாக வருகிறது, சொற்றொடராக வருகிறது, நவுன் ஃப்ரேஸ். டு வின் ஏ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இஸ் மை ஆம்பிஷன் முதல் பரிசை ஜெயிப்பது என்னுடைய லட்சியம். என்னுடைய லட்சியம் எழுவாயாக வருகிறது, இஸ் என்பது வினைச்சொல்லாக வருகிறது. என்னுடைய லட்சியம் என்ன? டு வின் ஏ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இந்த ஆப்ஜெக்ட் வந்து முன்னாடி வந்துடுச்சு. முதல் பரிசை ஜெயிக்க, ஆக இந்த முதல் பரிசை ஜெயிக்க என்பதே நவுன் ஃப்ரேஸாக வருகிறது. அடுத்தது இப்படியும் சொல்லலாம், டு வின் ஏ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் முதல் பிரைஸை ஜெயிக்க இஸ் இருக்கிறது. என்னவாக இருக்கிறது? மை ஆம்பிஷன். இது நவுன் ஃப்ரைஸாக இதையும் சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம். ஸ்டாண்டிங் அபவுட் இன் ஏ கோல்டு வெட் விண்ட் டிட் மீ நோ குட் ஆக குளிர்ச்சியான வெட் விண்ட் ஈரப்பதமான காற்றிலே நிற்பது எனக்கு எந்த விதமான நன்மையும் செய்யவில்லை. So standing about in a cold wet wind did what? Did me what? No good. இந்த நோ குட்டும் நவுன் ஃப்ரேஸாக எடுக்கலாம், இல்லை இதையும் நவுன் ஃப்ரேஸாக எடுக்கலாம், ரெண்டும் எதையாவது ஒன்று எடுத்துக்கலாம். பிக் அவுட் த நவுன் ஃப்ரேசஸ் இன் த ஃபாலோயிங் சென்டென்சஸ் மை இங்கே நவுன் ஃப்ரேஸ் என்னென்று கண்டுபிடிக்கணும்.
His father wished to speak to the headmaster. அவனுடைய தந்தையார் விரும்புகிறார் ஹெட்மாஸ்டரிடம் பேச. ஸோ இஸ் ஃபாதர் என்பது எழுவாய், விஷ்டு வினைச்சொல், விஷ்டு என்ன, அவங்க அப்பா விரும்பினார் என்ன, டு ஸ்பீக் டு த ஹெட்மாஸ்டர் அந்த தலைமை ஆசிரியரிடம் பேச. இந்த தலைமை ஆசிரியரிடம் பேச என்பது ஆப்ஜெக்டாக வருகிறது, சொற்றொடராக வருகிறது, ஆக அது நவுன் ஃப்ரேஸ் என்று சொல்கிறோம். த விக்கெட் லவ்ஸ் கெட்டிங் பீப்புள் இன் டு ட்ரபிள். அந்த விக்கெட் என்றால் என்ன, குள்ளநரித்தனமான, ஆக குள்ளநரி புத்தி உள்ள விக்கெட் அந்த கொடூரமான மனிதர்கள், மனிதன் லவ்ஸ் விரும்புகிறான். என்ன விரும்புகிறான், கெட்டிங் பீப்புள் இன் டு ட்ரபிள், மக்கள் பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள வேண்டும் என்று. மக்கள் பிரச்சனைகள் சிக்கிக்கொள்ள வேண்டும் என்பது ஆப்ஜெக்டாக வருகிறது, நவுனாக வருகிறது, நவுன் ஃப்ரேஸாக வருகிறது. த போர் டெட்டார் அந்த ஏழை கடங்காரன், கடங்காரன் கடன்பட்டவன், டெட்டார் என்றால் கடன்பட்டவன், இன்டென்டட் எண்ணுகிறான் டு பே பேக் எவ்ரி பென்னி ஆஃப் த மணி, அவன் வாங்கின ஒவ்வொரு பைசாவையும் திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்று எண்ணுகிறான். அந்த பாவப்பட்ட கடன்பட்டவன் எண்ணுகிறான் தன் ஒவ்வொரு பைசாவையும் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று. த போர் டெட்டார் என்பது எழுவாய் சப்ஜெக்டாக வருகிறது. இன்டென்டட் என்றால் விரும்புகிறான், என்ன விரும்புகிறான், டு பே பேக் எவ்ரி பெனி ஆஃப் த மணிங்கிறது ஆப்ஜெக்டாக வருகிறது, ஆப்ஜெக்ட் ஃப்ரேஸாக வருகிறது, நவுன் ஃப்ரேஸாக வருகிறது. ஈ டிஸ்லைக்ஸ் ஹேவிங் டு பனிஷ் ஹிஸ் சர்வன்ட்ஸ், அவன் வெறுக்கிறான், அவன் சப்ஜெக்ட் வெறுக்கிறான் என்பது வெர்பு. என்ன வெறுக்கிறான், ஹேவிங் டு பனிஷ் ஹிஸ் சர்வன்ட்ஸ், தன்னுடைய வேலைக்காரர்களை தண்டிப்பதற்கு. ஸோ ஈ என்பது சப்ஜெக்ட், டிஸ்லைக்ஸ் என்பது வெர்பு. என்ன, ஹேவிங் டு பனிஷ் எ சர்வன், தன்னுடைய வேலைக்காரர்களை தண்டிப்பதற்கு. இது ஆப்ஜெக்டாக வருகிறது, இது நவுனாக வருகிறது, ஆக அது நவுன் ஃப்ரேஸ். ஹார்சஸ் ப்ரிஃபர் லிவிங் இன் த டார்க் ஸ்டேபிள்ஸ். ஹார்சஸ் என்றால் என்ன, குதிரைகள் விரும்புகிறது, குதிரைகள் விரும்புகிறது என்ன, லிவிங் இன் த டார்க் ஸ்டேபிள், ஸ்டேபிள் என்றால் குதிரைகளை வைத்திருக்கக்கூடிய அந்த குதிரை மடம் என்று சொல்வோம். ஆக குதிரைகள் விரும்புகிறது என்ன, லிவிங் இன் த டார்க் ஸ்டேபிள்ஸ், லிவிங் இன் த ஸ்டாப் ஸ்டேபிள்ஸ் என்பது ஆப்ஜெக்டாக வருகிறது, அது நவுனாக வருகிறது, அது சொற்றொடராக வருகிறது. ஐ ஷுட் ஹேட் டு டூ சச் எ திங், இதை போன்ற விஷயத்தை செய்வதற்கு நான் வெறுக்க வேண்டும், நான் எழுவாய் ஷுட் ஹேட் வெறுக்க வேண்டும், என்ன வெறுக்க வேண்டும், இதை போன்று ஒரு விஷயத்தை செய்ய, டு டூ சச் எ திங் என்பது ஆப்ஜெக்டாக வருகிறது, இந்த ஆப்ஜெக்ட் நவுன் சொற்றொடராக வருகிறது, நவுன் ஃப்ரேஸ். ஹாவ் யூ எவர் ட்ரைட் கிளைம்பிங் எ கோகனட் பிளாம், ஏதாவது முயற்சி செய்திருக்கிறாயா, ஒரு தென்னை மரத்தில் ஏறுவதற்கு முயற்சி செய்திருக்கிறாயா. அப்போ ஹாவ் யூ எவர் ட்ரைட், எவர் ட்ரைட் இது வினைச்சொல்லாக வருகிறது, யூ என்பது சப்ஜெக்டாக வருகிறது. முயற்சி செய்திருக்கிறாயா என்ன, ஒரு தென்னை மரத்தில் ஏறுவதற்கு என்பது ஆப்ஜெக்டாக வருகிறது, அது நவுனாக வருகிறது, நவுன் ஃப்ரேஸாக வருகிறது. திங்கிங் குட் தாட்ஸ், நல்ல சிந்தனைகளை நினைப்பது, ப்ரிசீட்ஸ் என்றால் முன்னால் செய்வது, என்ன நல்ல சிந்தனைகளை செய்கிறோம் அதுக்கப்புறம் பின்னாடி வருவது நல்ல செய்கைகள், நல்ல செய்கைகளை மனதில் நினைப்பது முன்னாடி நடக்குது, அதுக்கப்புறம் நல்ல செய்கைகளை செய்கிறான், நல்ல செய்கிறதுக்கு முன்னாடி நல்ல விஷயங்களை நினைக்கணும். ஸோ திங்கிங் குட் தாட்ஸ், நல்ல விஷயங்களை நினைப்பது ப்ரிசீட்ஸ், அதற்கு முன்னாடி என்ன வருகிறது, குட் ஆக்ஷன் நல்ல செய்திகள், ஆக திங்கிங் குட் தாட்ஸ், இதையும் நவுன் ஃப்ரேஸாக சொல்லலாம் அல்லது இதையும் குட் ஆக்ஷனையும் நவுன் ஃப்ரேஸாக சொல்லலாம், ரெண்டையும் சொல்லலாம் ஆப்ஜெக்டாக. ஹீ ரெஃப்யூசஸ் டு ஆன்சர் த க்வெஸ்சன், அவன் மறுக்கிறான் பதில் அளிக்க, அவன் எழுவாய் மறுக்கிறான் வினைச்சொல், என்ன மறுக்கிறான், மறுக்கிறான் டு ஆன்சர் த க்வெஸ்சன், பதில் அளிக்க, அந்த விடைக்கு பதில் அளிக்க, ஆக என்ன மறுக்கிறான், அந்த கேள்விக்கு பதில் அளிக்க, அந்த கேள்விக்கு பதில் அளிக்க என்பது ஆப்ஜெக்டாக வருகிறது, அது பெயர்ச்சொல்லாக வருகிறது, சொற்றொடராக வருகிறது, நவுன் ஃப்ரேஸாக வருகிறது. டு ரைட் அபவுட், டு ரைட் சச் ரபிஷ் இஸ் டிஸ்கிரேஸ்ஃபுல், இந்த மாதிரி குப்பையும் குணம் எழுதுவதற்கு, கண்ட விஷயங்களை எழுதுவது இஸ் டிஸ்கிரேஸ்ஃபுல், அது அவமானமாக இருக்கிறது. ஏது அவமானமாக இருக்கிறது, இதை போன்று ஒரு குப்பையை எழுதுவதற்கு, டு ரைட் சச் எ ரப்பிஷ் என்பது நவுன் ஃப்ரேஸ், சொற்றொடராக வருகிறது, ஆப்ஜெக்டாக வருகிறது. ப்ராமிஸ் டு கம் அகெயின், சத்தியம் பண்ணுறேன் மறுபடியும் வருவேன்னு, ப்ராமிஸ் சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு
மறுபடியும் வருவேன் சத்தியம் பண்ணி என்ன டு கம் அகெயின் டு கம் அகெயின் என்பது ஆப்ஜெக்டாக வருகிறது இது சொற்றொடராக வருகிறது நவுன் ஃப்ரேஸ் வை டு யூ லைக் விசிட்டிங் சச் எ மேன் எதற்காக நீ விரும்புகிறாதே அதை போன்ற ஒரு மனிதனை நீ பார்ப்பதற்கு யூ என்பது எழுவாய் டூ லைக் என்பது வெர்பு வினைச்சொல் என்ன நீ விரும்புகிறாய் விசிட்டிங் சச் எ மேன் அதை போன்று ஒரு மனிதனை பார்ப்பதற்கு அதை போன்று ஒரு மனிதனை பார்ப்பதற்கு ஆப்ஜெக்டாக வருகிறது இது நவுனாக வருகிறது நவுன் ஃப்ரேஸாக வருகிறது ட்ராவலிங் இன் எ ஹாட் டஸ்டி ட்ரெயின் ஒரு ட்ரெயினில் நல்ல குப்பையும் கோலமுமாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரெயினில் நல்ல சூடான கிளைமேட்டில் பயணம் செய்வது கிவ்ஸ் மீ நோ ப்ளஷர் எனக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுப்பதில்லை எனக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுப்பதில்லை என்ன சந்தோஷத்தை கொடுப்பதில்லை இந்த குப்பையும் கூலமாக இருக்கக்கூடிய அந்த நல்ல சூடான அந்த ட்ரெயினில் பயணம் செய்வது இது ஆப்ஜெக்டாக வருகிறது இது நவுனாக வருகிறது இது நவுன் ஃப்ரேஸாக வருகிறது ஸோ நண்பர்களே இந்த ஏற்கனவே வினையொருச்சொல் வினையொருச்சொல் சொற்றொடர் பெயருரிச்சொல் பெயருரிச்சொல் சொற்றொடர் அப்புறம் பெயர்ச்சொல் சொற்றொடரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அட்வெர்ப் அட்வெர்பியல் ஃப்ரேஸ் அட்ஜெக்டிவ் அட்ஜெக்டிவ் ஃப்ரேஸ் நவுன் நவுன் ஃப்ரேஸ் இந்த நவுன் ஃப்ரேஸ் என்ன ஆப்ஜெக்டாக வருகிறது ஒரே வார்த்தையில் வந்தால் அது நவுன் ஆப்ஜெக்ட் வந்து ரெண்டு மூணு வார்த்தைகளை வந்தால் அஞ்சாறு வார்த்தைகள் எல்லாம் நிறைய வந்ததுன்னா அது ஃப்ரேஸ் நவுன் ஃப்ரேஸ் என்று சொல்வீர்கள் ஹோப் யூ ஆர் ஏபிள் டு கெட் இட் தேங்க்யூ வெரி மச்